வணக்கம். ரைஸ் மளிகை பிரியாணி ஐட்டம்ஸ் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபார்ம் கிங் மசாலா நம்ம டெலிவரிக்கு எடுத்துருக்கோம். ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மளிகை பிரியாணி ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட் ஐட்டம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள். இதெல்லாம் பார்த்து நீங்கள் மற்ற மசாலா யூஸ் பண்ணுறதை விட 50% இது யூஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஹோட்டலில் கடைறீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது. அதாவது 1/2 கிலோவுக்கு 1/4 கிலோ யூஸ் பண்ணிங்கனாலே போதும். மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் ஆஸ் யூஸ்வல் மற்ற பவுடரெலாம் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணணும், அதே அளவு யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் கிங்கில் சிக்கன் மசாலா. இது அதே மாதிரி தான் 100 கிராம் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல 50 கிராம் யூஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்துடும். மெயினாக ஹோட்டல் கடைகளுக்கு அதனுடைய லாபம் ப்ராஃபிட் கிடைக்கும். கறி மசாலாவும் சேம் கேட்டகரி தான். 100 கிராமுக்கு 50 கிராம் யூஸ் பண்ணலாம். வீட்டு பார்த்திங்க பல்காக யூஸ் பண்ணுறீங்க, பெரிய ஃபேமிலியெல்லாம் யூஸ் பண்ணலாம். பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கும், நமக்கு செலவு நிறைய மீதி ஆகும். மட்டன் மசாலாவும் அதே கேட்டகரி தான். 100 கிராமுக்கு 50 கிராம் யூஸ் பண்ணலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு அதே மாதிரி தான், சேம் அதே யூஸிங் தான். சேட் மசாலா இருக்குது, சேட் மசாலாவும் சேம் தான். மற்றதை விட இது ஓரளவுக்கு யூஸ் பண்ணாலே போதும், நல்ல குவாலிட்டி கிடைக்கும்.